அதிகாரம் 7. அரசில மகளே, மிதியடி அணிந்த உன் மெல்லடிகள் எத்துணை அழகு! உன் தொடைகளின் வளைவுகள் அணிகலனுக்கு இணை. கைதேர்ந்த கலைஞனின் வேலைப்பாடு. உன் கொப்புள் வட்ட வடிவக் கலம், அதில் மது கலவைக்கு குறைவே இல்லை. உன் வயிறு கோதுமை மணியின் குவியல், லீலிகள் அதை வேலியிட்டுள்ளன. உன் கொங்கைகள் இரண்டும் இரு மான்குட்டிகள் போன்றவை, கலைமானின் இரட்டை குட்டிகள் போன்றவை. உன் கழுத்து தந்தத்தால் ஆன கொத்தளம் போன்றது. உன் கண்கள் எஸ்போனின் குளங்கள் போன்றவை, பத்ரபீம் வாயிலருகே உள்ள குளங்கள் போன்றவை. உன் மூக்கு லெபனோனின் கோபுரத்திற்கு இணை, தமஸ்கு நகரை நோக்கியுள்ள கோபுரத்திற்கு இணை. உன் தலை கர்மேல் மலை போல் நிமிர்ந்துள்ளது. உன் கூந்தல் செம்பட்டு போன்றது. அதன் சுருள்களுள் அரசனும் சிறைப்படுவான். பாடல் 22. தலைவன் கூற்று. அன்பே, இன்பத்தின் மகளே, நீ எத்துணை அழகு, எத்துணை கவர்ச்சி! இந்த உன் வளர்த்தி பேரீச்ச மரத்திற்கு நிகராகும். உன் கொங்கைகள் இரண்டும் அதன் குலைகளாகும். ஆம், பேரீச்ச மரத்தின் மேல் நான் ஏறுவேன், அதன் பழக்குலைகளை பற்றிடுவேன் என்றேன். உன் கொங்கைகள் திராட்சை குலைகள் போல் ஆகுக. உன் மூச்சு கிச்சிலி போல் மனம் கமழ்க. இதழ்களுக்கும் பற்களுக்கும் மேலே மென்மையுடன் இறங்கும் இனிமை மிகு திராட்சை ரசம் போன்றவை உன் முத்தங்கள். பாடல் 23. தலைவி கூற்று. நான் என் காதலர்க்குரியவள், அவர் நாட்டம் என் மேலே. வாரும் என் காதலரே, வயல்வெளிக்குப் போவோம். மருதோன்றிகள் நடுவில் இரவை கழிப்போம். வைகரையில் திராட்சை தோட்டத்திற்கு போவோம். திராட்சை கொடிகள் துளிர்த்தனவா, அவற்றின் மொட்டுகள் விரிந்தனவா, மாதுளை மரங்கள் மலர்ந்தனவா என்று பார்ப்போம். அங்கே உம்மேல் என் காதலை பொழிவேன். காதற்கனிகளின் மனம் கமழ்கின்றது. இனியவை அனைத்தும் நம் கதவருகில் உள்ள புதியனவும் பழையனவுமான இனிய கனிகளை என் காதலரே உமக்கென்றே நான் சேர்த்து வைத்தேன்.